வெல்கம் டு ஹெல்த் கேர். இன்றைக்கி நம்ம மழைக்காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் தடுக்கிறதுக்காகவும் ஆன்டிபயோட்டிக்ன்றது அதிகப்படுத்த நமக்கு தேவைப்படுற பழங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பருவமழைன்னு ஆரம்பித்தாலே நமக்கு பல விதமான நோய்கள்லாம் ஏற்படுத்தும். அந்த நோய்கள்லாம் எப்படி சரி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அந்த மழைன்றது அடித்து பேஞ்சா ஒரு விதமான நோய்கள் வரும். அடித்து பேயாமல் லேசாக தூறினாலும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். இது பல விதமான தொற்றுகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த மழைக்காலத்தில். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட கொஞ்சம் நம்ம விலகி இருந்தாலும் இந்த மழைன்றது ஈரப்பதத்தை உண்டாக்கி சின்ன சின்ன பாதிப்புகள், ஸ்கின் அலர்ஜி, செரிமானத்தன்மை, மலேரியா, காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த மழைக்காலத்தில் இருக்குது. இந்த மழைக்காலத்தில் பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அது தவறான விஷயம். பழங்கள்ன்றது நம்ம எப்போவுமே உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல சக்தியையும் கொடுக்கக்கூடிய தன்மை பழங்களில் தான் இருக்குது. பழங்கள் சாப்பிட செரிமானத்தன்மைன்றது அதிகப்படுத்தும். இந்த மழைக்காலத்தில் நமக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சில பழங்கள் பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிச்சி. இந்த லிச்சின்றது நமக்கு ஆஸ்துமா, மூச்சு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்பவும் ஒரு சிறந்த மருந்தாக கூட இது இருக்கும். எதனால்னா பருவகாலம் ஆரம்பித்ததுமே ஈரப்பதம் காரணமாக பலவிதமான தொற்றுகள் ஏற்படுத்தும்னால அந்த தொற்றுகளில் மூச்சு பிரச்சனை, ஆஸ்துமா, காய்ச்சல், சளி இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். சில பேருக்கு வீசிங் பிரச்சனை இருக்கும், ஆஸ்துமா பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இந்த மழைக்காலம்ன்றது சுத்தமாக ஒத்துக்காது. ஏன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலம்னு பார்த்தீங்கன்னா இந்த பருவகாலமும் குளிர்காலமும் தான். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கும். அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு லிச்சி பழன்றது உதவியாக இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவும் நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த லிச்சி பழத்தை அதிகமாக சாப்பிடுங்க. இது விட்டமின் சின்றது அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாவற்பழம். நாவற்பழம்னு பள்ளி குழந்தைகளில் ஸ்கூல் டேஸில் ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் 90s 80s. இப்போ அந்த பழக்கம்ன்றது இல்லவே இல்லை. ஒரு பாட்டி உட்காந்து அந்த பாட்டியை ஒரு பேப்பரில் 1 ரூபா கொடுத்தா, 2 ரூபா, 50 காசு கொடுத்தா கொஞ்சமாக போட்டு உப்பு போட்டு கொடுப்பாங்க. அதோட ருசியே தனி. ஆனால் இப்போ அந்த ருசின்றது எல்லாமே போயிடுச்சு. அங்கங்கே விற்கிறாங்க. முடிஞ்சால் வாங்கி சாப்பிடுங்க. அதில் கொஞ்சமாக இனிப்புத்தன்மையும் துவர்ப்புத்தன்மையும் இருக்கும். துவர்ப்புனா என்ன டேஸ்ட்டுன்னு தெரியாதவங்க இந்த நாவற்பழம் சாப்பிட்டு பாருங்கள். துவர்ப்பு என்ன ருசின்றது உங்களுக்கு தெரியும். இது பள்ளி குழந்தைகள்லாம் அதிகமாக சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ன்றது அதிகமாக ஆகிடும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக ஆறதுனால நோய்கள்லேருந்து அவங்க விலகி இருப்பாங்க. இதில் குறைவான அளவு கலோரிகள் இருக்கிறதுனால இது ரொம்பவும் நல்லது. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது பருவமழை காலத்தில் இந்த நாவற்பழம்ன்றது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழம்னாலே டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாதுங்க. கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நமக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொய்யாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. இது நீர் வளத்து அதிகமாக இருக்க இடத்துல அதிகமாக விளையும். எதனால்னு நீர் அதிகமாக ஓடும்பொழுது அந்த வாய்க்கால் ஓரமாக இந்த செடிகள்லாம் அதிகமாக வளர்ந்து அதில் காய்கள்ன்றது அதிகமாக காய்க்கும். அவங்களுக்கு ரொம்பவும் அதிகமாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கொய்யாப்பழம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இதில் கலோரிஸ்ன்றது ரொம்பவும் கம்மி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்பவும் நல்ல உணவு. தினமும் 1 சாப்பிட ரொம்பவும் நல்லது. இதில் இரும்பு சத்து, போலேட், பொட்டாசியம் மற்றும் பலவிதமான விட்டமின்கள்லாம் இதில் இருக்குது. மழைக்காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் அதிகமாக தடுக்கக்கூடிய தன்மை இந்த கொய்யாப்பழத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதுளைப்பழம். மாதுளைப்பழம்னாலே ஹீமோகுளோபின் அதிகப்படுத்துறதுக்குன்னு நினைப்பீங்க. அதுவும் ஒன்று தான். ஆனால் அதுக்கு மட்டும் இல்லை. இந்த மழைக்காலத்தில் நமக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா பழங்களில் இந்த மாதுளைப்பழமும் ஒன்று. இந்த மாதுளைப்பழங்களில் பலவிதமான ஆரோக்கியமான நன்மைகள்லாம் இதில் இருக்குது. இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சளி, காய்ச்சல் போன்ற பலவிதமான தொற்றுகள்லாம் ஏற்படாமல் இதை அதிகப்படுத்தாமல் நம்மளை பாதுகாக்கும். இந்த இரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கான அபாயம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது குறையும். அதிகமாக நீங்கள் கொய்யாப்பழமும் மாதுளைப்பழமும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிளட் ப்ரெஷர், பிபி, கொலஸ்ட்ரால்ன்றது வரவே வராது. ரொம்பவும் ஆரோக்கியமான வழியில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க இந்த 2 பழங்கள் ரொம்பவும் உதவி செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் கீழ்வாதத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள்லாம் இந்த பழங்கள், அதாவது மாதுளை பழத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மைன்றது அளிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். பப்பாளி பழம்ன்றது ஒரு சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதனால்னா அது ஹீட்டு, எனக்கு இது டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. பலவிதமான விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறது இந்த பப்பாளி பழத்தில் தான். இந்த பப்பாளி பழன்றது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தன்மை அதிகமாகப்படுத்தும். இது செரிமானம் ஆகவே இல்லைன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த பப்பாளி பழம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இது லிவருக்கு ரொம்பவும் நல்லது. வயிறு சுத்தப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த பப்பாளி பழத்தை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. வயிற்றில் இருக்க புழுக்கள் எல்லாமே அழிஞ்சு அவங்க வயிறுன்றது சுத்தமாக ஆகிடும் இயற்கையான வழியில். இதில் விட்டமின் சின்றது அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது. இது பருவகால மழையில் நமக்கு ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இது இருக்குது. இது டெல்டா மாவட்டங்களில் தான் அதிகமாக இது விளையுது. அந்த இடத்துல ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். இது வச்சுக்கோங்களேன், நம்மளை எப்போவுமே தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த பப்பாளி பழம்ன்றது உதவுது. பருவமழை காலத்தில் மட்டும் இல்லை, எல்லா காலத்துக்குமே இந்த பப்பாளி பழம்ன்றது நமக்கு நன்மையை தான் அளிக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பழங்களை அதிகமாக சாப்பிட்டு இந்த பருவமழையை நீங்கள் உங்களை பாதுகாத்து ஆரோக்கியமாக இருங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.